வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ஹோம் அப்ளையன்ஸ்லேயே டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு அப்ளையன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷினில் என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது, எந்தெந்த கிளாத்துக்கு என்னென்ன ப்ரோக்ராம், ப்ளஸ் வாஷிங் மிஷினோட அந்த லைவ் டெமோ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மிஷின் பார்த்திங்க அப்படின்னா IFB பிராண்டில் 6 kg ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின். ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினுக்கும் டாப் லோடு வாஷிங் மிஷினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஃப்ரண்ட் லோடில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் ட்ரம்மில் ஒரு 3 விங்ஸ் இருக்கும். இந்த மாதிரி 3 விங்ஸ் இருக்கும். இந்த 3 விங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கல்லில் அடித்து துவைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைப்பு. டாப் லோடு அப்படின்னா நம்ம கையில் கசக்கி இந்த கும்மி துவைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைப்பு. நமக்கு டாப் லோடை விட ஃப்ரண்ட் லோடில் உங்களுக்கு வாஷிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ப்ளஸ் ஹார்ட் வாட்ரு, ப்ளஸ் இன்னும் நிறையா எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இந்த மிஷின் எந்தெந்த ப்ரோக்ராமில் எந்தெந்த கிளாத்ஸ் போட போகிறதுங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம துணி போட்டு எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். வாங்க ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். இப்போ மிஷின் ஆஃப் பொசிஷனில் இருக்குது. ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே காட்டன் ப்ரோக்ராம், லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஸ்பெஷல் வாஷிங் ப்ரோக்ராம். ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் கோல்டுங்கிறது நம்ம கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணுறது. கோல்டு வாட்டரில் இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால டைமிங், வாஷிங், ரின்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக செட் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் கொடுத்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், மிஷின் ரன் ஆகும். இல்லை இது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா ப்ரோக்ராம்ஸ் எதாவது எடிட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரின்ஸ் 1 hour 25 minutes இருக்குது. நமக்கு எக்ஸ்ட்ரா ரின்ஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டைமிங் அதிகமாகும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீ வாஷ்னால் வாஷுக்கு முன்னாடி ஒரு டைம் வாஷ் பண்ணுறது தான் ப்ரீ வாஷ். கிளாத் நமக்கு ரொம்ப டர்ட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு டைம் ப்ரீ வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ண உங்களுக்கு வாஷிங் டைம் அதிகமாகும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா எக்கோ வாஷ். எக்கோ அப்படின்னா எக்கனாமிக், கொஞ்சம் கரண்ட் கன்சப்ஷன், வாட்டர் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரின்ஸ் ஹோல்டு அப்படின்னா எனக்கு புழிஞ்சு தர வேண்டாம், புழிஞ்சால் ஒரு மாதிரி கிளாத்ஸ்லாம் ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நம்ம ரின்ஸ் ஹோல்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டைமிங்லாம் குறையாது. ஆனால் கிளாத் நமக்கு ரின்ஸ் ஸ்டேஜோடு ஸ்டாப் ஆயிரும். நம்ம கையில் எடுத்துகிட்டு புழிஞ்சிட்டு நம்ம வெளியே ட்ரைக்கு போட்டுடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது ஸ்பின் ஸ்பீடு, நம்ம ட்ரம்மோட ஸ்பின் ஸ்பீடு. இது ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி RPM மாறும். இது 1000 RPM மாடல். நம்ம காட்டன் ப்ரோக்ராமுக்கு மேக்ஸிமம் 1000 வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் கம்மி பண்ணுறதா இருந்தாலும் கம்மி பண்ணிக்கலாம், 400, 600. இந்த RPM அப்படிங்கிறது மினிட்ஸ் பர் சைக்கிள். ஒரு மினிட்ஸுக்கு எவ்வளோ சைக்கிள்ஸ் அப்படிங்கிறத பொறுத்து தான். நம்ம RPM கம்மி பண்ண உங்களுக்கு அந்த ஸ்பின்னோட குவாலிட்டி கம்மியாகும். கொஞ்சம் இது 70% ட்ரை ஆகிறது. நீங்கள் RPM கம்மி பண்ணிங்க அப்படின்னா ஒரு 50% அந்த மாதிரி கிடைக்கும். அதுக்கடுத்து டிலே ஸ்டார்ட்டுங்கிறது நம்ம அலாரம் செட் பண்ணுற மாதிரி என்ன ப்ரோக்ராம் வேணுமோ அந்த ப்ரோக்ராம் வச்சுட்டு நம்ம கிளாத்ஸை லோட் பண்ணிட்டு டிலே ப்ரோக்ராம் எவ்வளோ ஹவர்ஸ்க்கு டிலேவாக நமக்கு ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறத டிலே செட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் கொடுத்தோம்னா, இப்போ 3 hours செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 3 hours கழித்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மிஷின் ரன் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் இதில் இருக்க எக்ஸ்ட்ரா ப்ரோக்ராம்ஸ். இந்த எக்ஸ்ட்ரா ப்ரோக்ராம்ஸ் இதில் இருக்க எல்லா ஆப்ஷனுக்குமே காமன். சரிங்களா? ஃபஸ்ட்டு கோல்டு ஆப்ஷன் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் 40ங்கிறது 40 டிகிரி ஹீட்டிங் வாட்டர். ஹீட்டரில் வாட்டர் ஹீட் பண்ணிவிட்டு வாஷ் ஆகும், அதுதான் இது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 60ங்கிறது உங்களுக்கு சேம் அதே தான். காட்டன் கிளாத்து 60 டிகிரி டெம்பரேச்சர். இது எல்லாமே டெம்பரேச்சர். மற்ற மாடல்லையும் இருக்கிறதும் சேம் காட்டன் 60, காட்டன் 40 இருக்கும். காட்டன் ட்ரெஸ்ஸுக்கான டெம்பரேச்சர். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 95 அப்படிங்கிறது நம்ம இந்த ஒயிட் கிளாத்தை ஆவி வச்சு வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இதுக்கு நம்ம காட்டன் 95ல் கொடுத்துக்கலாம். இதில் நம்ம சிந்தட்டிக்ஸ் கிளாத்லாம் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா மெல்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் ஆப்ஷன் ட்ரைன் அப்படின்னா நம்ம மிஷின்குள்ளே வாட்டர் ஸ்டோரேஜில் இருக்குது, ட்ரைன் மட்டும் பண்ணணும். இப்போ இன்கேஸ் வாஷ் ஆகிட்டுருக்கு, திடீர்னு ஷட் டவுன் ஆகிடுச்சு, இல்லை பவர் ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம கிளாத்ஸை எடுத்துகிட்டு ட்ரைன் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ட்ரைன் ஆயிரும்.
அடட்டிவ்ஸ் ரின்ஸ் ஸ்பின் அலசி புழிஞ்சு கொடுத்துரும். அதுக்காக இந்த ஆப்ஷன். அதுக்கடுத்து ஸ்பின் ட்ரை. ஸ்பின் ட்ரை அப்படின்னா நம்ம கிளாத்ஸை வந்து வெளியே வாஷ் பண்ணிட்டோம், ரின்ஸ் பண்ணிட்டோம், ஜஸ்ட்டு ஸ்பின் பண்ணணும் அப்படிங்கிறது வேணும்னா இந்த ப்ரோக்ராம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிளாத்ஸ் வந்து ரெயினில் மழையில் நனைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு ஸ்பின் ட்ரை மட்டும் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன். ஜஸ்ட்டு 10 மினிட்ஸில் உங்களுக்கு ஸ்பின் பண்ணி கொடுத்துரும். அடுத்து டெலிகேட்ஸ். டெலிகேட்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஹேண்ட் ஒர்க்கிங், பட்டுப்புடவை அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன்ஸ் வந்து அந்த கிளாத்ஸ் வந்து நம்ம இந்த ஆப்ஷன்ஸில் போட்டுக்கணும். டெலிகேட்ஸில் போடும்போது உங்களுக்கு வந்து வாஷிங் சைக்கிள் வந்து ஃபுல்லாக ட்ரம் ரொட்டேட் ஆகாது, ஆஃப் ரொட்டேஷன் தான் ஆகும். அதுக்கடுத்து உல் அப்படிங்கிறது நம்ம பெட்ஷீட், கம்பளி, ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே நம்ம உள்ளில் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து எல்லோரும் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னா பெட்ஷீட் வந்து காட்டன் பெட்ஷீட் தானே அப்படின்ட்டு 40, 60 அந்த மாதிரி போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. பெட்ஷீட் அப்படின்னாவே நம்ம வந்து உள்ளில் தான் கம்பல்சரி போடணும். எதுக்காக அப்படின்னா நம்ம உள்ளுங்கும் போது உங்களோட வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வாஷோட ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு மிஷின் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. இதே காட்டன் 40, 60 வந்து இது எல்லாமே கிளாத்ஸுக்கான ப்ரோக்ராம். அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்கள் பெட்ஷீட்டை கொண்டு போய் கிளாத்ஸ் ப்ரோக்ராமில் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் மிஷின் வந்து ரொம்ப வைப்ரேஷன் ஆகிற மாதிரி, ரொம்ப ஆடுற மாதிரி ஆயிரும். அதேமாதிரி உள்ளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் வந்து உங்களுக்கு அதிகமாகவே எடுக்கும். உள் ப்ரோக்ராமில் உங்களுக்கு வந்து கடைசி ஒரு டைம் மட்டும்தான் ஸ்பின் பண்ணும். இந்த வாஷிங் ப்ரோக்ராமில் எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு வாஷிங்கும் முடிஞ்சதுக்கப்புறமும் ஸ்பின் பண்ணும். வாஷ் பண்ணிவிட்டு ஸ்பின் பண்ணும், ரின்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பின் பண்ணும், ரின்ஸ் 2 டைம் பண்ணும். கம்ஃபர்ட் போட்டிருந்திங்கன்னா அது ஒரு டைம் எடுத்துகிட்டு பண்ணும். மொத்தம் ப்ளஸ் லாஸ்ட் ஒரு ஸ்பின், ஒரு 3 டைம்ஸ் ஸ்பின் ப்ரோக்ராம் நடக்கும். ஆனால் உள் பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ஸ்பின் ஒரே டைம் மட்டும்தான் ஸ்பின் ஆகும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா குயிக் வாஷ்னால் நம்ம குயிக்காக வாஷ் பண்ணலாம், குயிக் வாஷ். அடுத்து கோல்டு ஈஸி கேர்னால் நம்ம சிந்தட்டிக்ஸ் கிளாத் போடுறதா இருந்துச்சு அப்படின்னா கோல்டு ஈஸி கேரில் போட்டுடலாம். அடுத்து ஆஃப். இந்த நம்ம டைமர் நாபை இந்த பக்கமும் ரொட்டேட் பண்ணிக்கலாம், சேம் இந்த பக்கமும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ் 2 பக்கமே ரொட்டேட் பண்ணணும். எப்படி கிளாத்ஸ் வந்து லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மிஷினில் வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள எல்லாத்துலேயுமே இந்த 3 விங்ஸ் இருக்கும். இந்த விங்ஸை வந்து ஒன்று வந்து நம்ம ஃபஸ்ட்டு சென்டர் பண்ணிடணும். சென்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி ரெண்டும் பேரலாக வரும். இப்போ இந்த ட்ரம் கெப்பாசிட்டியில் நம்ம 70% லோட் பண்ணணும், 30% ஃப்ரீயாக விடணும். அப்போ தான் வந்து 30% வாட்டர் ஃபில் பண்ணி உங்களுக்கு மிஷின் வாஷ் ஆகும். 6 kg அப்படிங்கிறது இன்க்ளூடிங் வாட்டர் தான். கிளாத்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும். காயின்ஸு, பின்னு, ஏதாச்சும் கீ அந்த மாதிரி இருக்கான்ட்டு. ப்ளஸ் வந்து நம்ம கிளாத் எந்த பக்கம் டர்ட்டியாக இருக்கோ அந்த பக்கம் நம்ம வந்து ஓப்பனாக இருக்க மாதிரி போடணும். இந்த மாதிரி அப்படி ஒரு துணி 2 துணி நம்ம போட்டு வாஷ் பண்ணோம்னா நமக்கு வந்து மிஷின் வந்து ரொம்ப வைப்ரேஷன் வர மாதிரி இருக்கும். ஒரு மினிமம் 50% லோட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிஷின் ரன் பண்ணணும். நம்ம மேலே கொஞ்சம் கை வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற அளவுக்கு நல்லா கை வச்சு போகிற அளவுக்கு நல்லா கேப் இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா விட்டுட்டு துணி ப்ரோக்ராமில் ப்ரீ வாஷ் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் இதில் டிடர்ஜென்ட் ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இது சென்டர் கம்பார்ட்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட்னர், டெட்டால், கம்ஃபர்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம ஆட் பண்ணுறதா இருந்தால், சாஃப்ட்னர் ஆட் பண்ணுறதா இருந்தால் நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கலாம். இது கடைசி ரின்ஸ் அப்போ எடுத்துக்கும். இது மெயின் வாஷ் கம்பார்ட்மெண்ட். இதில் நம்ம டெய்லி வாஷிங்க்கான டிடர்ஜென்ட் வந்து இதில் தான் ஆட் பண்ணுவோம். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிடர்ஜென்ட் ஆட் பண்ணிடுறேன். டிடர்ஜென்ட் வந்து இப்போ வந்து லோட் கம்மியாக தான் போட்டிருக்கேன், 50% தான் லோட் போட்டிருக்கேன். அப்போ வந்து எனக்கு 20 ml ஆட் பண்ணால் போதும். 20 ml ஆட் பண்ணிக்கிட்டேன். பவுடர் டிடர்ஜென்ட் வந்து ஃபுல்லாக சால்வெண்ட் ஆகாது. அதனால் உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோவில் இருக்க எல்லா இடத்துலையுமே பிளாக்ஸ் வரும். அதனால் சீக்கிரம் மிஷின் கம்ப்ளைண்ட்ஸ் ஆயிரும். டியூப்பு இந்த மாதிரி இதெல்லாம் சீக்கிரம் கம்ப்ளைண்ட்ஸ் வரும். லிக்விட் டிடர்ஜென்ட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிஷினில் வந்து வாட்டர்லேயே சால்வெண்ட் ஆகிட்டு இன்டேக் எடுத்துக்கும். ட்ரைன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக தண்ணியிலே ட்ரைன் ஆயிரும். எங்கேயும் உங்களுக்கு வந்து சஸ்பெக்ட் ஆகாது. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ போட்டிருக்க நான் துணிக்கு வந்து மிக்சடு கிளாத் தான் போட்டிருக்கேன். எல்லா கிளாத்தும் கலந்து போட்டிருக்கேன். அப்படிங்கும்போது நான் வந்து 40 டிகிரி காட்டன் ஆப்ஷன் வச்சுக்கிறேன். மேக்ஸிமம் இப்போ வர லேட்டஸ்ட் மிஷின்ஸில் எல்லாமே மிக்சடு சாலிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து எல்லா கிளாத்ஸுக்கும் வச்சுக்கிறதுக்கான ஆப்ஷன். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் ஓல்டு டைப் மாடல் அப்படின்னா நம்ம காட்டனில் வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் ஹீட் வாட்டரில் வாஷ் பண்ணோம் அப்படின்னா 40ல் வச்சுக்கலாம். நம்ம இந்த 40ல் வச்சுட்டு
இங்கே ஸ்டார்ட் கொடுத்துடலாம். இந்த எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் நமக்கு எதுவுமே தேவையில்லை. இதில் இருக்க ஆப்ஷன்ஸே எனஃப் போதும். அதனால டைரெக்டாக ஸ்டார்ட் கொடுத்துட்றேன். நமக்கு மிஷின் ஸ்டார்ட் ஆனதுமே இந்த டோருங்கிற சிம்பிள் போயிடும். டோர் சிம்பிள் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து வாட்டர் இன்டேக் எடுக்க ஆரம்பிச்சிடும். வாட்டர் இன்டேக் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம மிஷின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம மிஷின் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே எண்டுன்னு ப்ளஸ் பஸர் வால்யூம் வரும். அந்த பஸர் சவுண்டு வரும்போது நம்ம கிளாத்ஸ் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரண்ட் லோடில் மேக்ஸிமம் 70% ட்ரை ஆயிரும் கிளாத்ஸு. நம்ம ஒரு 10 to 15 மினிட்ஸ் நம்ம வெளியே போட்டால் போதும், உங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ரை ஆயிரும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கிளாத்ஸ் எடுத்துக்கலாம்.